இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நீங்களோ உங்க குடும்பத்துல யாரோ கோல்ட்ரிப் சிரப் எடுத்திருந்தீங்கன்னா இதை கண்டிப்பா பாருங்க. ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் தயாரித்த கோல்ட்ரிப் அப்படின்ற காப் சிரப்ல வந்துட்டு டயத்ரின் கிளைகால் அண்ட் எத்திலின் கிளைகால்ன்ற விஷப்பொருள் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. தமிழக அரசும் காரணம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த சிரப்ல 48% விஷப்பொருள் இருக்குன்னு சொல்றாங்க. இது உண்மையிலே நமக்கு ரொம்ப ஆபத்தானது. அதோட ப்ரொடக்ஷனையும் நிறுத்திட்டாங்க. இப்ப கடையில இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்காங்க. டயத்ரின் கிளைகால், எத்திலின் கிளைகால் ரெண்டுமே வந்துட்டு ஆன்டி ஃப்ரீஸ் தயாரிக்க பயன்படுத்தப்படுது. மனித உடலுக்கு ரொம்ப ஆபத்தானது. முன்னாடி எல்லாம் இந்த கெமிக்கல்ஸ்னால நிறைய உயிரிழப்புகள் நடந்திருக்கு. இது சின்ன தப்பு கிடையாது. இது ஒரு பொது சுகாதார பிரச்சனை. நீங்க கோல்ட்ரிப் சிரப் எடுத்திருந்தீங்கன்னா உடனே நிறுத்துங்க. பாட்டிலோட பேட்ச் நம்பரை செக் பண்ணுங்க. ஏதாவது சின்ன பிரச்சனைனாலும் டாக்டர் கிட்ட போங்க. கவர்மெண்ட் ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் எல்லாம் கூட இருக்கு. தகவலை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா குழந்தைகள் உள்ள குடும்பத்திற்கு. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க நண்பர்கள், உங்க குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல சுகாதாரம் மற்றும் செய்திகள் தொடர்பான தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தகவலுடன் இருங்க, பாதுகாப்பாக இருங்க. நான் நிஷாந்த். வரட்டா?